யாரது? என் கொடி பறக்க வேண்டிய இடத்துல வேற எவன் கொடிடா பறக்கும்? Hi guys, welcome back to our channel. இன்னைக்கு நான் பியாரும் இமேஜும் மாற்றிருக்கேன். ஏன் தப்பாக நினச்சிக்காதுங்கோ. மேக்ஸ் கேமிங் நிறைய பேர் வச்சுருக்காங்க. அதனால் ஓகே, இன்றைக்கி என்ன கண்டென்ட்டான்னு பார்க்க போகிறோம். நம்ம கிளாஸ் கோட் ரன் ஆகிட்டு ஒரு கிளாஸ் கோட் கண்டென்ட் தான். இந்த மேட்ச்சில் ஃபஸ்ட் மேட்ச்சில் தான் போட்டு வெளுத்து கட்டியிருப்போம். அதுக்கப்புறம் நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ஆல்னு ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிடுங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுடன் நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். நீங்களும் டான்னு பார்த்துடலாம். ஓகே கைஸ், நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஓகே, நம்ம ஃபஸ்ட் எடுத்தோடனே ஜிஎஸ்டி எடுத்துகிட்டு வந்துட்டோம். பாதி நேரம் இதிலே பேசியிருப்பேன். எமௌண்ட் போட்டே ஓடலான்டான்னு சரி எதுக்குடா இன்றைக்கி தான் ஒரு அந்த செல்ஃபி அமௌண்ட் ரேங்க் டோக்கன் எடுத்தேன் டைமண்ட். ஓகே கைஸ், அது நம்ம போய் ஆப் லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இப்போ இன்ஸ்டால் பண்ணி நம்ம திரும்பியும் போட்டு நம்ம இதை வந்து ஜாயின் பண்ணிடுங்க, ஃபாலோ பண்ணிடுங்க. ஓகே, நம்ம இப்போ தான் லைவ் போட ஆரம்பிச்சிருக்கோம். இதில் ஒருத்தர் அமௌண்ட் போட்டு ஆட்டிகிட்டு இருப்பாங்க கைஸ். அதானே சிரிப்பாக போச்சு. இந்த அமௌண்ட்டு உதைக்கிற அமௌண்ட்டு நான் இதுலேருந்து குத்த முடியுமான்னு பார்த்து நம்ம டீமேட் நாக் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் அங்கே ஹெல்ப் மீ வந்து அதை கெடிச்சு பண்ணு டீமேட்டே இருவையாக பண்ணுறேன் செத்துறாதுன்னு சொல்லி போனேன். செத்துட்டாரு. பட் நீங்கள் நூப் மாதிரி போனேன். அப்போ தான் அவன் கரெக்டாக ஹெட்ஷாட் அடிக்கலான்னு சொல்லி கரெக்டாக வருவான். அப்போ உனக்கு ஒரு ஹெட்டு போடுன்னு பார்த்தா கிள்ளிக்க பக்குது. திரும்ப ஒரு அழுத்தி போட்டுச்சா அழுத்தி பிடிச்சா முடிச்சு வேறு இந்த இடத்து பாக்ஸில் லூட் வச்சுக்கிட்டு அப்படியே ஓடி போய் இந்த மேட்ச்சு தான் கைஸ். இந்த மேட்ச்சுக்கு அப்புறம் தான் கைஸ் எதுக்குடா கன் எடுக்கலன்னு இருக்கோம். நீங்களே இதை பாருங்களேன். ஆனால் நான் 2 கிலோ வச்சுருப்பேன். நீங்களே பாருங்க. இந்த இடத்த மட்டும் லைட்டாக ஸ்பீட் பண்ணியிருப்பேன். இதில் நான் பேசவே மாட்டேன். ஓகே கைஸ், ஏன்டா பேசுவேன்னு சொல்லி பேசுகிறேன். இந்த மேட்ச்சுமே தமாஷி. இந்த மேட்ச் முழுக்க ஸ்பீட் பண்ணி விட்ருப்பேன். இந்த ஒரே ஒரு மேட்ச் மட்டும். ஓகே கைஸ், நம்ம ஓடுன்னு ஓடி அங்கே ஒருத்தனை போய் அடிக்கலாம் என்று ஓடிக்கொண்டு அப்படியே உனக்கு யாரிடா நீங்கிற மாதிரி உனக்கு லோரெலாம் பட்டு ஓடுறாங்க பார்த்தா புஷ்டப்பட்ட ட்ரை பண்ணிங்கிறது அப்படிங்கிற வந்த ஒரு ஓகே கைஸ், அப்படியே இங்கே வந்து ஃபேக்ட்ரி தந்துட்டாங்க. ஓகே, MA2B எடுறா MA2B. ஓகே, க்ளோவால் அது இதெல்லாம் எடுத்தாச்சு. லாஸ்ட் மேட்ச் தான் கைஸ் நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக போகும். நீங்களே பாருங்க. இந்த மேட்ச்சு கில் எடுத்துருக்கோமா பார்த்துட்டு அமௌண்ட் பட்டில் ஆட்டியிருந்தேன். இந்த மேட்ச்சில் ஒரு கவலைகரமான விஷயம் நடந்து விடும். போன மேட்ச் மாட்டினவே இந்த மேட்ச் மாட்டல கைஸ். தான் ரொம்ப கவலையாக போச்சு. சரி நீங்கள் ஸ்பீடாக ஓடிட்டு இருந்தேன். ஓடி இங்கே வரைக்கும் வந்துட்டு அப்படியே லைட்டாக மூவ் பண்ணி எங்கள் எனிமி இருக்கான்னு பார்த்துருக்கேன். நான் டம்மு MA2B சவுண்டை கேட்டுருக்கோம். ஆனால் உங்களுக்கு கேட்குது, எனக்கு கேட்கும். நான் அந்த இது பண்ணி வச்சுருந்தேன், சவுண்டு கேட்குற மாதிரி வீடியோவுக்கு இதை பண்ணி வச்சுட்டேன். நான் வாய்ஸ் கொடுக்க நேரம் அது இடைஞ்சலாக இருக்கும். நெக்ஸ்ட்டில் இருந்து சவுண்டு கேட்குற மாதிரி வைக்கலாமான்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கோ. ஓகேன்னு சொல்லி ப்ளோவோட சுட்டு பார்த்தா அங்கே ஒரு லவர் பை பெண் நான் கை கிடக்கு. நாங்கள் மட்டும் சிங்கிள் டான் சொல்லி அவனை வாசிக்கில் எடுத்துகிட்டு இங்கே அப்படியே வந்தால் க்ளோவெல்லாம் கிடந்து செல்லுன்னு உடச்சி விட்டு நான் காணதான் சுட்டு நடந்திருக்கேன். இங்கே ஒருத்தன் சார் மெடிக்கல் சுற்றிட்டு இருந்தால் அவனுக்கு ஒரு ஹெட்ஷாட்டை போட்டு ஸ்கோப் போட்டு ஹெட்ஷாட் அடிச்சுட்டு நெக்ஸ்ட் இதில் எமௌண்ட்லாம் போட்டேன். அவனை வெறியாகி அடிக்க வருவான்னு பார்த்தா கடைசியில் தான் இந்த மேட்ச்சில் ஒரு பக்கா சம்பவம் நடக்கும். நீங்களே பாருங்கள். ஷார்ட் ரேஞ்சில் நானாக இப்படி வச்சேங்கிற மாதிரி தான் ஒரு பயங்கரமான விஷயம். டோட்டலாக சொல்லப்போனால் இந்த மேட்ச்சு அவ்வளோவா டைமிங் பத்தலை. எதுக்கிற ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துன்னு பார்த்தீங்கன்னா அது தமிழ் எடுக்குங்க. ஓகே கைஸ், அதை ப்ரெல் பண்ணி வச்சுன்னு அதில் ஒரு முக்கியமான விஷயம் இருந்து அதை விடுங்கோ. அப்படியே நம்ம இங்கே துள்ளி வந்து அதில் ஒருத்தர் ஃப்ளையிங்லேயே ஒருத்தர் நாக் பண்ணுவேன். நீங்களே பாருங்களேன். வந்தான் ஒரு அடி. நானே MA2B இப்படி அடிக்கிறேன். என்னால் நம்பவே முடியல. வரேன் அதில் ஒருத்தன் போனான். அவன் டேமேஜ் கொடுக்கலான்னு சொல்லி பார்த்தா முடியலை. உடனே நம்ம டீமேட் ஸ்கில் எடுத்து வந்துடுறாங்க. வேறு இன்னொருத்தையும் நாக் பண்ணிட்டாங்க. கிரானைட் போட்டு ஒருத்தர் நாக் ஆகி நான் நினைக்கிறேன். இங்கே தாங்க ஹேக்கர்ன்றல இங்கே வந்துட்டானா அச்சு பார்ப்பேன். அங்கே நிற்பான். ஒரு அடி வச்சேன்னா ஹெட்ஷாட் கஞ்சி பார்த்தா கிள்ளி போய் ஒரு ஷார்ட் ரேஞ்சிலவே MA2B வச்சு முடிச்சிட்டேன். ஓகே, சரி சுற்று கண்ணாலேங்கிற மாதிரி ஓடினேன். இதுதாங்க லாஸ்ட்டு கில் அடிக்கலான்னு பார்த்தா நம்ம டீமேட்ஸ் முடிச்சுடுவான். ஆனால் தான் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
கைஸ் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு யாராவது சொன்னீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் ஆல்னு ப்ரெஸ் பண்ணி வச்சுருங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒரு வீடியோ உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். பை கைஸ். நெக்ஸ்ட் வீடியோ